சம்மர் சீசனில் இருக்கவே முடியாது. டேபிள் ஃபேன் இருந்தால் ஓகே. அது பார்த்திங்கன்னா இது வந்து அம்மாவோட டேபிள் ஃபேனு. இது வந்து காயில் பிடிச்சுன்னு தூக்கி போட்டுட்டாங்க. ப்ளஸ் இதை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி இந்த மோட்டருக்கு பேர் வந்து 775 டிசி மோட்டார். 10,000 ஆர்பிஎம்லேயும் இருக்குது, 20,000 ஆர்பிஎம்லேயும் இருக்குது. அமேசானில் ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ப்ளஸ் இது வந்து ட்ரோனோட லீஃபு. இதுக்கு பார்த்தீங்களா, ட்ரோனோட லீஃபு இதுவும் அமேசானில் தான் கிடைக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா 5 ஆம்ஸு டிசிஎல்ஹெச். வந்து விண்டோ இருக்க சைடை மாட்டினோம்னா கொஞ்சம் வந்து இந்த சீலிங் ஃபேன் யூஸ் பண்ணாத இந்த ஃபேனை யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் வந்து நல்லாயிருக்கும், கூலிங்காக இருக்கும். இந்த மோட்டர் சுற்றி வந்து ப்ளூ பண்ணு வந்து ஒட்டிருக்கு, ஏன்னா அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போடும். அப்புறம் இந்த சேஃப்டி கூண்டை நிற்க வைக்கிறதுக்கு நம்ம சாதாரணமாக எலக்ட்ரிக்கல் 1 இன்ச்சு கிளாம்பை வச்சு ஒரு கீல் மாதிரி ரெடி பண்ணி மாட்டி வச்சுருக்கேன். ரெண்டாவது, இந்த மாதிரி ஃபேன் எதனா போயிருந்ததுன்னா அந்த வேஸ்ட்டாக தூக்கி போட்டுறாதீங்க. இந்த வீடியோ லாஸ்ட் எண்டில் என்னோடய ஃபோன் நம்பர் சொல்கிறேன். ப்ளஸ் உங்களுக்கும் இந்த மாதிரி வேணும் அப்படின்னாக்கா ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன். ஓகே, பாய்.